ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இந்தியன் சமையல். நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான சிக்கன் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை, 3 கிராம்பு இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது 1/4 கிலோ சிக்கனுக்கு இந்த அளவு. இதை 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆனதும் அதை நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1 நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் 1/4 கிலோ, உப்பு தேவையான அளவு, ஆயில் தேவையான அளவு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் கறிவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெப்பர் அதிகமாக போடுறங்காட்டி மிளகாய் தூள் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1/4 கிலோ சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்படியே 15 to 20 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதை 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான சிக்கன் பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இந்தியன் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.